செரிமான கோளாறு ஏற்படுவது இயல்பாகிவிட்டது. உணவு செரிக்கவில்லை என்று சொன்னால் நமக்கு புளிச்சேப்பம் வரும். உணவு செரிக்கலை அப்படின்னு சொன்னால் அது எளிய வழியை அடுத்த 2 வேளைக்கு சாப்பிடாமல் இருக்கிறது. அது எப்படிங்க பசி ஈஸி எடுக்கும்? என்ன பசியெல்லாம் உண்மையாகவே எடுக்காது. புளித்தேப்பம் வந்தால் பசியெல்லாம் எடுக்காது. சீரகம், சோம்பு இந்த 2த்தையும் போட்டு, சீரகத்தையும் சோம்பையும் போட்டு, ஒரு தேக்கரண்டி சோம்பு, ஒரு தேக்கரண்டி சீரகம் 2யும் போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு அதை குடிங்க. ஒரு 3-4 முறை குடிச்சிங்கன்னா இந்த புளிச்சேப்பம் வர்றது சரியாக போயிடும். வயிறு செரிமானத்தை சரி பண்ணிடும். அது செரிமானம் சரியாகாத வரைக்கும் உங்களுக்கு புளிச்சேப்பம் வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு 2 வேளை பட்னி இருக்கிறது தான் சிறந்த தீர்வு. மருந்து சாப்பிட்டு புளிச்சேப்பத்தை சரி பண்ணிடலாம் அப்படின்னு தயவுசெய்து யாரும் நினைக்காதீங்க.